அனைவருக்கும் வணக்கம். நான் எம்எம்கே கன்சல்டிங் மேனேஜர். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃப்ரிட்ஜ் வகைகளில் இருக்குது நம்மக்கிட்ட. அதே மாதிரி வாஷிங் மிஷின் வகைகளும் இருக்குது. லோ பட்ஜெட்டில் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நம்பரோடும் கால் பண்ணுங்கள். கால் எடுக்க தவறினால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். லோ பட்ஜெட் ஃப்ரிட்ஜு, லோ பட்ஜெட்டில் வாஷிங் மிஷின், லோ பட்ஜெட்லேயே டிவி, லோ பட்ஜெட்லேயே ஃபேன். அதாவது எப்படி ஸ்டார்டிங்னா, உங்களுக்கு ஃப்ரிட்ஜு வந்து 1500 ஸ்டார்டிங். அதே மாதிரி ஃபேன் வந்து 1000 ஸ்டார்டிங். டிவி வந்து 1200 ஸ்டார்டிங். வாஷிங் மிஷின் வந்து 2500 ஸ்டார்டிங். சரிங்களா? இது எல்லாமே அது என்னடா இப்போ விலை கம்மியாக இருக்கே, ஒர்த்தபுளாக இருக்குமான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஒர்த்தபுளான பொருள். நீங்கள் வச்சு யூஸ் பண்ணி பார்த்தாலே, அதாவது வந்தோடனே செக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அது உங்களுக்கு ஓகேன்ட்டா நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு கேரண்டி, வாரண்டியை நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? தேனி மாவட்டம் கம்பம் அங்கே தான் நம்ம கன்சல்டிங் இருக்குது. எல்லா வகை பொருளுமே இருக்குது. வீட்டுக்கு தேவையான எல்லா வகையான பொருட்களுமே நம்ம சேல் பண்ணிக்கிட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரீங்க. மிக மிக நன்றி. ஸ்க்ரீனில் நம்பர் ஓடுது. கால் பண்ணுங்கள். கால் எடுக்க தவறுனா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா, அதுக்கான எந்த பொருள் உங்களுக்கு தேவையோ அந்த பொருளை வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி அதோட நேமை மட்டும் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா, அதோட டீட்டெயில் எல்லாமே நான் போட்டுருவேன். விலையும் சேர்த்து அதில் வந்துடும். இதில் நிறையா டிவி இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது. இது வந்து ஃபோட்டோவில் கம்மி, நம்மகிட்ட அதிகமாக இருக்குது.